إن الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الكلام كلام الله وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي ولو ان اهل القرى امنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والارض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون عباد الله اتقوا الله ستيا بسواسي سهودرن ماري سهودري ماري خالقكم مالكم راجكم آية الله سبحانه وتعالى نياما نردشنا ودي ولك ജീവിതത്തിലെ എല്ലാ സന്ദർഭത്തിലും പരമാവധി പാലനയാക്കിയിട്ട് അല്ലാഹുവിനെ ഭയപ്പെട്ടിട്ട് തഖ്വയോടുകൂടെ ജീവിക്കണമെന്ന് ചൊന്നിട്ടു സ്വന്തത്തൊട്ടികയും നിങ്ങളെല്ലാം ഓരോരുത്തരൊട്ടിക തഖ്വ വസിയത്താക്കരെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഖുർആനും സുന്നത്തും അനുസരിച്ചിട്ട് യഥാർത്ഥമായ മുസ്ലിമായിട്ട് ജീവിച്ചിട്ട് അവസാന മരിക്കരുതായ സന്ദർഭത്തിൽ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ ചൊല്ലതായ കലിമത്തു തൗഹീദ് ഉച്ചരിച്ചിട്ട് മുഅ്മിനായി മരിക്കുക അല്ലാഹു നമുക്ക് എല്ലാവർക്കും തൗഫീഖ് ചെയ്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ അല്ലാഹുമ്മ ആമീൻ സഹോദരന്മാരെ ഈ ദുനിയാവിൽ ജീവിക്കുന്നതായ സന്ദർഭത്തിൽ ഞങ്ങൾ പല സന്ദർഭത്തിലും ഒരു ചൊല്ലിൻ്റെ ഒരു പലക്കമുണ്ട് എത്ര ഇന്നിട്ടും നമുക്ക് ജീവിതത്തിലൊരു ബർക്കത്തില്ല മനസ്സുക്ക് ഒരു സമാധാനം ഇല്ല എന്തിനിട്ട് കൊന്നില്ല വന്നതല്ല എവിടേക്ക് പോകണ്ടു കൊന്നില്ല അല്ലെങ്കിൽ അവൻ്റെ കൈ ഒരു വട്ട കൈ ആയിട്ടിക്കരു വന്നതല്ല എവിടെ പോകണ്ടു കൊന്നില്ല പോയോണ്ടേ ഇക്കരു ഒരു ബർക്കത്തില്ല മനസ്സിന് സമാധാനം ഇല്ല അപ്പോൾ ഇത് എന്തിനായിട്ടിക്കരു ഈ ബർക്കത്തും ചെന്നെങ്കിൽ ബർക്കത്ത് തേടിയിട്ട് ആൾമാർ പോണ്ടതായിട്ട് ഞങ്ങൾ കാണുന്നത് വേറെ വേറെ കേന്ദ്രത്തിക്ക് ആൾമാരെ മുട്ട വില വില ആൾമാരെ മുട്ടാന്ന് ചെന്നിട്ട് ഇങ്ങനെ വേറെ വേറെ കേന്ദ്രത്തിക്ക് ബർക്കത്ത് തീടിപ്പോണ്ട് ഈ സമസ്യകളുള്ളതായ പരിഹാരം ചെന്നിട്ടു ഈ പരിഹാരത്തിക്ക് വേനായിട്ട് വേറെ വേറെ മുഖത്തുക്ക് പോണ്ടതായിട്ട് ഞങ്ങൾ കാണുന്നു അപ്പോൾ ഈ ബർക്കത്ത് ചെന്നെങ്കിൽ എന്തിരി ഈ ബർക്കത്ത് ജീവിതത്തിൽ വേണുണ്ടായെങ്കിൽ എന്തിനാക്കണം അത് ഞങ്ങൾ പഠിക്കണത് ഒന്നായിരിക്കും ബർക്കത്തിന് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഈ ബർക്കത്തുമായിട്ട് ഖുർആനിൽ 10-35 പക്കത്തിലായിട്ട് ഇക്കറി ചൊന്നറി 1-2 പക്കത്തിലല്ല
எவுடெல்லாம் அல்லாஹு சுபஹான வ தஆல ஈ ஒரு பரக்கத்தை விசே சொன்னரமா அவுடெல்லாம் அல்லாஹு சுபஹான வ தஆல ஈ பரக்கத்தை பந்திச்சிரது அது அல்லாஹு மைட்டைட்டிக்ரு அல்லாஹு ஐட்டிக்ர பரக்கத்தை வடமஸ்தா பரக்கத் கேக்கனாயது அல்லாஹு ரொட்டி ஐட்டிக்ரின் சொன்னட்டு நங்கு படிபாட்டி தொண்டா எல்லாம் ஒத்து அப்போ ஒன்றாமதாய்ட்டு ஈ விஷயத்தில் மனசிலக்க உள்ளது பரக்கத்தில வடமஸ்த அல்லாஹு ஆயிட்டிக்கும் ஒத்துகும் அவனாய்ட்டிக்கிற பரக்கத்து தண்டவனு அவன்டொட்டிகாயிட்டிக்கணும் பரக்கத்தில் நாங்கள் கேட்கணாயுதுன்ட்டு நண்டொட்டிக்குள்ள ஒரு சாமான நண்டொட்டிகை கேட்காண்டு பின்னொருத்தரைக்கு ஒட்டிகை கேட்டேன் எங்க கிட்டலாம் ஒரு சாதாரண புத்தி சக்தி உள்ளதாய ஒரு மனுஷக்கு இது சிந்திக்கக்குள்ள விஷயம் ஆயிட்டிக்கிறது அப்போ பரக்கத்து கேட்கறதும் பரக்கத்து ஆகிரகிக்கிறதும் அல்லாஹுர முட்டத்தில் தாயிட்டிக்கணும் ஏன்னு அது அல்லான்ட்டு அல்லாஹுர முட்டை கேட்காண்டு வேற ஆள முட்டை கேட்டேன்ட்டாங்க எந்த ஆவிடும் அதாயிட்டிக்கிற ஷிர்க்கு அல்லாஹு அல்லாத்த ஒன்று ஒட்டிக்கே நாங்க பரக்கத்தில் தேடுன்னு போயிட்டாங்க அது ஷிர்க்காயிட்டு மார்பாடாவிடும் ஷிர்க்கு கனகோரமாய ஒரு பாப்பா ஆயிட்டிக்கிறது ஆ ஷிர்க்கு ஆக்கி உனக்கு ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா சொர்க்க ஹராம் ஆக்கிரு சொர்க்கத்துக்கு என்ட்ரி இல்லை அவனுக்கு கொஸ்டனே இல்லை அவனு எத்தனை நிஸ்கரிச்சிரா எத்தனை நோம்பெடுத்துறா எத்தனை ஹஜ்ஜாக்கிறா எத்தனை குர்ஆன் ஓதிரா எத்தனை கோட்டி சதக்க கொடுத்துறான்னு சொன்னிட்டு ஒன்றும் கணக்கு கெடுக்கல அப்போ நாங்கள் மனசிலாக்கணும் ஒன்றாமத்ததாயிட்டு சிறு இது பருக்கத்தில் உடமஸ்த அல்லாஹு ஆயிட்டுக்கிற அவன்டொட்டிகை மாத்திர கேட்கணும் அவன் ஒட்டிகை அல்லாண்டு வேற ஆறு ஒட்டிகையும் பருக்கத்து கேட்க தீரலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபத்து ஒரு யாத்திரையில் போகும்போத்துக்கும் தபூக்கு யுத்தத்துக்குள்ளதாய ஒரு யாத்திரை ஆயிட்டுக்கு ஆ யுத்தத்தில் போகும்போத்துக்கும் குறே லாங் ஜர்னி 1600 கிலோமீட்டர் போனாய ஒரு ஒரு யாத்திரை ஆயிட்டுக்கு ஆ யாத்திரையில் தண்ணி தீர்ந்து போகணும் ஆ தண்ணி தீர்ந்ததாய சந்தர்ப்பத்தில் சஹாபத்து வந்துட்டு அல்லாஹ் ஒரு ரசூல் ரொட்டிக்கு சொல்றார் யார் ரசூல் அல்லாஹ் தண்ணி தீர்ந்து போயிரு குடிக்கோக்கு தண்ணி இல்லை ஒது எடுக்கோக்கு தண்ணி இல்லை குளிக்கோக்கு தண்ணி இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு ஒரு பாத்திரை கொண்டு வர்றோம் ஒரு பாத்திரை கொண்டு வந்தப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆ பாத்திர உள்க கைடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூஜிஸத்து கொண்டுட்டு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்ததாய மூஜிஸத்து கொண்டுட்டு ஈ பெரல் எடல் நின்றுட்டு தண்ணி பண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு பர்ரு தண்ணி எடுத்துள்ளரு ஆறுகள்ல குடிக்கணும் குடிக்கோரு ஆறுகள்ல ஒது எடுக்கணும் எடுக்கோரு ஆறுகள்ல குளிக்கணும் குடிக்கோரு குளிக்கோரு நீங்க பின்ன நீங்க வேண்மயத்தில் ஸ்டாக் ஆக்கி வைக்கோரு அத்தையும் தண்ணி வந்து என்னட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்து வல் பர்கத்து மினல்லாஹ் பர்கத்து சொல்றதுண்டல்லே இது ஒரு பர்க்கத்தாயிட்டிக்கு இது அல்லாஹுரே ஒக்கல் நின்றுட்டு ஆயிட்டிக்கு நன்றி ஒக்கல் நின்றுட்டு அல்லான் எந்த அங்கே சொன்னி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவட சொல்லுக்கு மறந்துட்டல எந்த சொன்னீங்க ஆல்மாரி பியரிச்சு போவார் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்க்கத்தாயிட்டிக்கிறது அல்ல வல் பர்க்கத்து மினல்லாஹ் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒக்கல் நின்றதாய பர்க்கத்தாயிட்டிக்கிற இது இது நன்றது எந்த இல்லை இதில் அங்கே பியாரிச்சு ஒரு தப்பு கல்பனைக்கு தெருவிக்கு தீரலான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பமே அதில் கிளியர் ஆகித்து இப்போ பர்க்கத்துன்னு சொல்றது அது அல்லாஹுரை ஒக்கல் நின்றுட்டாயிட்டிக்கிறது அது அல்லாஹுரொட்டியை மாத்திரம் நாங்கள் அனு ஆகிரகிக்கணும் தேடணும் அதாயிட்டிக்கிறது ஒன்றாமத்ததாயிட்டு நாங்கள் படிக்க உள்ளதாய ஒரு பாடம் இது ஏன்னு ஜீவிதத்தில் நாங்களுக்கு பர்க்கத்து வேணும்ட்டாயங்க எந்தெல்லாம் ஆக்கணும் நான் சொன்னேன்லே வேற வேற கேந்திரத்துக்கு தேடி போண்டாருன் அது வெளிய டேஞ்சர் ஆயிட்டுக்குரு இன்னும் அவுட போயிட்டேன் இங்க பருக்கத்து கிட்டுறா இல்ல டென்ஷன் யார அவுட அப்போ பருக்கத்து வேணும்ட்டா இங்கு நங்களை முட்டை வேணாயது ஒன்னாமத்தது ஈமானு ஜண்டாமத்தது தக்குவா அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றா வலவு அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாயி வல் அர்த் வலக்கின் கذذபு ஃஅஹ்ذனாஹும் பிமா கானு யக்ஸிபூன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா படிபாடி தந்தி வலவு அன்ன அஹ்லல் குரா ஒரு ராயத்தை ஒரு கரியத்தை ஆல்மார் ஒரு ராயத்தை ஆல்மார விஷயத்தில் ஆயிட்டு ஒரு பர்டிகுலர் ஒரு ராயத்தை ஆல்மார விஷயம் ஆயிட்டுக்கிற அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உட சொந்தண்டே ஆ ராயத்தை ஆல்மாருக்கு அங்கந்தாக்கியார் ஆமனு அங்க விஸ்வசிச்சேன்ட்டாயங்கு அல்லங்கு வத்தகவ் அங்க அதிலொட்டிக்க தக்குவையும் கை கொண்டுட்டாயங்கு லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மின ஸமாஇ வல் அர்த் ஆகாசத்தில் நின்றுட்டும் பூமியில் நின்றுட்டும் நாங்கள் அங்களுக்கு பரக்கத்தின்
வாயில் ஓபனாக்கிட்டு சொரிச்சு கொடுக்குறான். ولكن كذبوا ما ترى ما آرائه تينا الله هو ركلاوا كيار. أنغ تقوى إلنت أنغ إيمان إلنت. أهيد كوندو فأخذناهم بما كانوا يكسبون. أنغ يد آكية داية سببلو الله سبحانه وتعالى عذابو كوندو تو أنغلا بيدي كوديا. هذا الله سبحانه وتعالى چولدي. ولو أن أهل القرى آمنوا واتقوا إيمان إنرن تاينغ. தக்குவ இன்னிரன் டாயங்கு இது ஜண்டைட்டுகிறு இ ஜண்டு போய்ண்டு இன்னிரன் டாயங்கு நங்க அங்கு வருக்கத்து சொரிச்சு கொடுக்கான் தான்டு அப்பு நங்களை ஜீபிதத்தில் இது ஜண்டு பேணும் ஈமானும் தக்குவையும் பேணும் தக்குவ இக்கிறு ஈமான் இந்த உனுங்கு மாத்ரா இது ஜண்டு ஒன்னல்ல இது ஜண்டும் வேற வேற மாத்திரமா பூரக்கமாய ஜண்டு கடகாயிட்டு ஒன்னு கொன்னு சப்போர்ட் ஆக்குறது ஈமான் இந்த மாத்திர தக்குவ இக்கிறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிபாற்று ஈமான் சொன்னீங்க என்றேன் மல் ஈமான் ஈமான் சொன்ன எந்த சொன்னிட்டு ஒரு க்வெஸ்சன் கேட்டப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிபாற்று அல் ஈமானு அன் துஉமின பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா ஈமான் சொன்னீங்க ஒருத்த விசுவாசிக்கிறதாயிட்டிருக்கு மனசு கொண்டு சம்பூர்ணமாய பூர்ணமாய 100% விசுவாசம் அல்லாஹுரே மேல ஆறு காரியம் ஆயிட்டு நங்கு நீமான்கார ஆரியன் ஆறு சொல்லிட்டு ஒன்று நினைப்பாக்குமேனாய்ட்டு ஒன்று ரிப்பீட் ஆக்குறது நான் அல்லாஹுரே மேல உள்ள விசுவாசம் மலாயிகத்திஹி அல்லாஹுரே மலக்கும் மார மேல விசுவாசம் வ குதுபிஹி அல்லாஹு சுபஹான வ தஆலா இறக்கியதாய கிரந்த ஏதெல்லாம் உண்டா அதன மேல உள்ள விசுவாசம் வ ருசுலிஹி அம்பியா முர்சலிங்கள மேல உள்ள விசுவாசம் வல் யௌமில் ஆகிர் அவசான நாள் கியாமத்து நாள் மேலே உள்ள விசுவாசம் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி கைரும் ஷர்ரும் எந்தெல்லாம் நக்கு பண்ட தன் ஜீவிதத்தில் அது எல்லாம் அல்லாஹுரே ஒக்கல் நின்றுட்டு சொல்றதாய விசுவாசம் ஈ ஈமான் ஈ விசுவாசம் வேணும் ஈ விசுவாசம் இன்னொன்னு மாத்திரம் தக்குவான் சொல்றதாய சூக்மதை பாலிச்சிட்டு அவனு ஜீவிதம் முன்னொன்று போண்டான் அல்லாஹுரே மேல எங்கே விசுவசிக்கணும் மலாயிக்கத்தில் மேல எங்கே விசுவசிக்கணும் அதே போல ஈ சொன்னதாய ஆறு காரியத்தை மேல எங்கே விசுவசிக்கணும் சொன்னாங்க படிக்கணும் என்னங்க மாத்திரிக்கிற ஜீவிதத்தில் ஈமானிக்கிறே ஆ ஈமான் இன்னங்க மாத்திரிக்கிற தக்குவ எங்கே வேணா அங்கே இருக்கிறே அல்லாஹுரே மேல எங்கே விசுவசிக்கணும் ஒருத்த அல்லாஹுரே மேல அல்லாஹு ஒருத்தன் ஆயிட்டிக்கிறா அவனு மாத்திரிக்கிற ஹாலிக்கு படக்குள்ளதாய சக்தி உள்ளது அவனுக்கு மாத்திரம் அவனாயிட்டிக்கிற மாலிக்கு எல்லாத்திலும் மாலிக்கு அவனாயிட்டிக்கிறா நங்களை முட்டை எத்தனை மில்கியத்தின்னும் நங்கு பில்டிங்குக்கும் வெளி வெளி பக்கைக்கும் எந்தெல்லைக்கும் இன்னென்டாயங்கும் அவனாயிட்டிக்கிற அதில் எல்லாத்திலும் மாலிக்கு நங்களுக்கு ஒரு டெம்பரரி ஒரு மில்கியத்தை மாத்திரம் ஆயிட்டிக்கிற ஓனர்ஷிப்பு மாத்திரம் ஆயிட்டிக்கிறது நங்களை ஓனர்ஷிப் சேஞ்ச் ஆயிட்டிருக்கு இண்டி இன்னது நாளை இல்லை ஒருத்த மறிச்சன்ட்டாங்க அவன் சொத்து அவன் பேரில் இல்லை அது சேஞ்ச் ஆயிட்டாய்த்து அப்ப அல்லாஹும் ஆயிட்டிக்கிற அவசானமாயிட்டு எல்லாத்திலும் மாலிக்கு அவனாயிட்டிக்கிற நங்களை முட்டை டெம்பரரி ஆயிட்டு தந்தது அதே போல ஹாலிக்கு அவனாயிட்டிக்கிற மாலிக்கு அவனாயிட்டிக்கிற ரிசுக்கு தண்டவனு அவனாயிட்டிக்கிற முதப்பிருல் ஆலம் இது பெல்ல இப்போ ஒரு ஒரு ஹாட் சப்ஜெக்ட் ஆயிட்டிருக்கிற முதப்பிருல் ஆலம் சொன்னீங்க ஈ ரோகத்தில் எல்லா காரியத்தை நியந்திரிக்கிறவன் அல்லாஹூ ஆயிட்டிருக்கிறான் அதல்ல வேற ஒருத்த நியந்திரிக்கிறான் சொன்னேன் எங்க அல்லாஹூரை மேலே உள்ள விசுவாசத்தில் அவட சிறுக்கு வந்து அவனு இஸ்லாமுன்னு பறுத்து போயா கிளீன் அவுட் அவனா இஸ்லாமிர உள்கை இல்லான்ட்டு ஆயிட்டிக்கிறு மனசுலாக கூடாது இப்போ இது ஒரு பேசிக் ஒரு பிராத்தமிக விசுவாசம் ஆயிட்டிக்கிறது இது ஈ விசுவாசம் இல்லைன்ட்டா எங்க ஆயிட்டிக்கிறது பறக்கத்துக்கு பேனாயிட்டு பேரம் ஒருத்தர் தேடி ஒன்று போண்டு ஈ விசுவாசம் 100% அல்லாஹு ஆயிட்டிக்கிற நண்ட எல்லா காரியத்தையும் நியந்திரிக்கிறவனும் அல்லாஹுரே மேலே நிற்கு நக்கு 100% விசுவாசம் உண்டு நண்ட ஏதெல்லாம் நம்முன் விவாதத்துண்டா அது அல்லாஹுக்கு மாத்திரம் ஆயிட்டிக்கிறது தவக்குள் அல்லாஹுரே உன்ட்ட மாத்திரம் ஆயிட்டிக்கிறதுன்னு சொல்றதாய 100% விசுவாசம் இன்னே ஒன்று அவனு அல்லாஹு அல்லாத்தவன் முட்ட பறக்கத்து தேடி போண்ட பிரச்சனமே இல்லை ஆ விசுவாசம் இல்லாதவனாயிட்டிக்கிற போண்டே வேற வேற மொத்துகு நிஷ்பலமாய போக்காயிட்டிக்கிறது அதே போல ஈ விசுவாசம் இன்னென்ட்டா எங்கு நண்ட மாலிக்கு அல்லாஹும் சொன்னீங்க அப்போ ஆ மாலிக்கிற நான் பேடிக்கண்டே அவனு சொன்ன போல நான் நடக்கண்டே அவன் விதி நிஷேதத்தை நான் எல்லா சந்தர்ப்பத்திலும் நான் பாலனையாக்கிட்டு அவனுக்கு பேடிச்சிட்டு நடக்கண்டே ஆ ஜாகிரத பண்டு அவிஸ்வாசம் இன்னென்ட்டா எங்க ஆ ஜாகிரத்தை பண்டு ஆ ஜாகிரத்தை இன்னும் உனக்கு ஆயிட்டுக்கிற தக்குவா உள்ளவனு சொல்றேன்
நன்றி மேல் எந்த ஆகு தீரல நக்கெந்து டேமேஜ் ஆகு தீரல நன்றி ட்ரெஸ்ஸுக்கு எந்த ஆகு தீரல மண்ண ஆகு தீரல முள்ளு பத்தி பிடிக்கோகு தீரலாங்க ஜாகிரதையாக்கிட்டு நடக்கல அங்கனமே ஜீவிதத்தில் ஓரோரு நிமிஷத்திலும் ஓரோரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போதும் படைச்சவனு நக்கு தந்ததாய ஒரு விதி நிஷேதம் சொன்னிட்டு அதிரே பாலனை ஆக்குகு எத்த ஜாகிரத வைசுரா அவனாயிட்டிக்கிற முத்தக்கி தக்குவ உள்ளே ஒன்று அப்போ ஈமானும் தக்குவையும் இது இன்னேன்ட்டாங்க இது இன்னென்ட்டாங்க அவனுக்கு ஜீவிதத்தில் பர்க்கத்திக்கிற அல்லாத்த அவனுக்கு ஜீவிதத்தில் பர்க்கத்திக்கல ஏன்னா அவன் முட்ட தெல் கொருடி இன்னென்ட்டாங்கும் அவனு அதில் சமாதான பெற்றா அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொன்ன யா அய்யுஹல்லதீனா ஆமனு இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லகும் ஃபுர்கானா வ யுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திகும் வ யக்ஃபிர் லகும் அல்லாஹு துல் ஃபத்லில் அலீம் ஓ சத்திய விசுவாசிமாரே எவடெங்கும் நீங்கள முட்ட தக்குவ இன்னென்ட்டாங்க நீங்கள் சூக்ஷிமாய்ட்டு நீங்கள் நீங்கள் சூக்ஷிச்சிட்டு ஜீவிச்சென்ட்டாங்க நீங்கள் எஜி அல்லக்கும் ஃபுர்கானா நீங்கள் ஜீவிதத்தில் சத்தியவும் மித்தியவும் எந்திரம் சொன்னிட்டு வேர்திருக்குள்ளதாய சக்தி நான் தண்டே எல்லாத்திலையும் ஏது சத்தியா குரால் மாதிரி சொல்கிறார் அங்கே சொல்கிறார் இங்கே சொல்கிறார் இங்கே சொல்கிறார் எல்லாம் ஏதுன்ட்டு குந்த உள்ள போவோம் கம்ப்ளீட் கன்ஃபியூஸ் ஆகிடும் அல்லாஹுரை பயப்பாடு இன்னென்ட்டாங்க அவனுக்கு ஒர்க்கும் கன்ஃபியூஸ் ஆகல அவனுக்கு க்ளீன் அர்த்தாவுடு சொல்லும் பத்து அதில் ஒரு ஒரு இதுவும் பண்ணல சம்சயமும் பண்ணல ஏனல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றே ஒமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்ஸுகுஹு மின் ஹைசு லா யஹ்தஸிப் ஒமன் யத்தபக் வக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு ஒருத்த தக்குவையோடு கூட அல்லாஹுரை பேடிச்சிட்டு அல்லாஹுரை மாத்திர பேடிச்சிட்டு ஒருத்த ஜீவிச்சேன்டாங்க எஜ் அல்லஹு மஹ்ரஜா எல்லாம் அவனுடைய சமஸ்யில் நின்று பர்த்துக்கு போண்டதாய தெரு மஹ்ரஜ் எக்ஸிட் டோரு நான் அவனுக்கு ஓப்பன் ஆக்கி கொடுக்குறேன் அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் பண்ணல அவனுக்கு எந்த ப்ராப்ளம் வந்துட்டேங்க நான் குடிக்கேன்னு சொல்லிட்டு அவனு பிஆரிச்சேன்டாங்க எண்டிங் பாயிண்ட்ல அவனுக்கு ஒரு ஓப்பன் இருக்குது அவனுக்கு வந்து திறந்து கொடுக்குற அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய எந்த பிரச்சனை என்னென்ன அதுக்கு பரிகாரம் இருக்குது அது மாத்திரல்ல வயர்ஸுக்கு மின் ஹை சுலா யஹ்தசிப் அவனுக்கு தெரியாத விதத்தில் அவனுடைய எல்லா காரியம் நடந்து போன்ற அவனுக்கு ரிஸ்க்கு கொடுக்குறான் குறை ஆள் மறங்கனல்லே வெளியே சொரம் துக்கில்ல சரியா எந்த சொரக்குது ஒருக்கொருக்க சொரமைக்குல்ல மாத்திரமா அவன் அவுத்துரு சந்தத்தில் செலவு கழிஞ்சு போண்டும் அவன் மக்களை ஃபீஸெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறான் அவனுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குல்ல அவனு பிந்தாஸ் ஆகிட்டு நடந்துட்டிருக்கிறான் ஹால் மாறி சொல்லிட்டு இவனுக்கு ஒரு சுவரம் இல்லை இல்லை எந்த இல்லை எந்த இது ஓண்டியது ஹாலத்தையோ ஒரு தலை பெச்சவும் இல்லைன்ட்டு கோட்டி கணக்கில் இருக்குது பேங்க்கில் வெளிய கார்டில் போண்டாரு வெளிய வெளிய பங்களாவில் தாமசிக்கிறாரு எப்போ நோக்கி எங்கும் டென்ஷனு ஆயிரம் கால் வந்துண்டு டென்ஷன் ஆயிண்டு ஜாப் வரக்கில்லன்ட்டு தின்னகு சமயத்த புருஷத்து இல்லை அல்லன்ட்டு எங்க தின்னகு சாத்தியம் இல்லாத அவஸ்தே டாக்டர் சொல்றா பாதி சப்பாத்தி மாத்திர தின்னு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றே ஆறு கொடுத்தக்கு அல்லாஹுரே பேடி உண்டா அவனுக்கு அவன் ரிஸுக்கு ஏ ஒரு டென்ஷன் இல்லான்ட்டு எல்லாம் அவன் கழிஞ்சு போகணுண்டு ஒரு டென்ஷனும் இல்லான்ட்டு டைம் டு டைம் ஊனும் டைம் டு டைம் ஒர்க்கும் எல்லாம் கழிஞ்சு போகணும் அல்லாஹு சுப்ஹானஹு நங்கு தண்டதாய ஒரு ஒரு ப்ராமிஸ் ஒரு ஒரு இதாகிட்டு மெசேஜ் ஆகிட்டுக்குது அப்போ அல்லாஹுரு பேடிச்சிட்டு ஒருத்த நடந்துட்டாங்கும் எத்தனை கொருடி நின்றுட்டாங்கும் அவனுக்கு ஒரு டென்ஷன் வைக்கல ஒமன் யத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னும் ஆறுத்தா ஆறுத்த அல்லாஹுரை தவக்குலாக்கிட்டு ஜீவிச்சானா அவனுக்கு அல்லாஹு மையா விடான் அப்போ ஈமானும் தக்குவையும் ஒருத்தர் இன்னுட்டாங்க அவனுடைய ஜீவிதத்தில் எப்பவும் எப்பவும் பர்க்கத்தாயிட்டிருக்கு எப்பவும் அவனுக்கு சாந்தி நிம்மதி ஆயிட்டு எந்தும் இல்லைன்ட்டாங்க எல்லாம் தன் ஜீவிதத்தில் உண்டுன்னு சொல்றதாய மானசிக அவஸ்தை அவன் திக்கிற அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுரை பேடிச்சிட்டு அவன்டை விஸ்வசிச்சுட்டு அவனுக்கு தவக்குலாக்கிட்டு ஆ ஜீவிக்கிறதாய ஆல்மார கூட்டத்தில் தங்களை பெடுத்துமாறாகட்டும்
الحمد لله الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد عباد الله اتقوا الله പിരിസത്തെ സഹോദരന്മാരെ സഹോദരിമാരെ, അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആലയുടെ നിയമനിർദ്ദേശന ജീവിതത്തിലെല്ലാ സന്ദർഭത്തിലും പാലനയാക്കിയിട്ട് അള്ളാഹുരെ പേടിച്ചിട്ട് ഭയപ്പെട്ടിട്ട് ജീവിക്കണം ചെന്നിട്ടു സ്വന്തത്തൊട്ടികയും നിങ്ങളെല്ലാം ഓരോരുത്തരൊട്ടികെ ജണ്ടാമത്തതായിട്ട് തഖ്വ വസിയത്താക്കറെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആല നിങ്ങൾക്ക് തൗഫീഖ് ചെയ്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ. ചൊന്നു വന്ന ബിസിയ ബർക്കത്ത് അള്ളാഹുൽ നിന്നിട്ടായിട്ടിക്കറി അവൻ്റെ മുട്ട മാത്രം നിങ്ങൾ അതിൽ ആഗ്രഹിക്കുന്നു. ജീവിതത്തിൽ ബർക്കത്ത് വേണുണ്ടായെങ്കിൽ ശിർക്കാക്കാണ്ട് അവനെങ്കിൽ ഏതുപോലെ എങ്ങനെ വിശ്വസിക്കണോ വിശ്വസിക്കണായതായ കാര്യത്തെ മേലെ വിശ്വസിക്കണായതുപോലെ വിശ്വസിക്കണം. അതേപോലെ തഖ്വ വേണു, ജീവിതത്തിൽ സൂക്ഷ്മത വേണു. രണ്ടാമത്തായിട്ട് വേണായ വിഷയം അൽ മുഹാഫലാത്തു അലൽ ഖുർആൻ, ഖുർആന്റെ മേലെ എപ്പോഴും അവന് ഖുർആനുമായിട്ടൊരു ബന്ധം വേണു, ഖുർആനുമായിട്ട് ബന്ധം വേണു. ഈ ഖുർആന്റെ ബന്ധം ഇന്നേണ്ടെങ്കിൽ ആ അങ്ങനത്തെ ആൽമാർക്ക് അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആല ജീവിതത്തിൽ ബർക്കത്ത് കൊടുക്കണം. ഞങ്ങളും ഖുർആനുമായിട്ടുള്ള എന്തിൻ്റെ ബന്ധം? ഇന്ന് ജുമാ ആയിട്ടിക്കത് സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുകു നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ സുന്നത്താക്കി. എത്ര ആൽമാർ ഞങ്ങൾ അതിൽ ഓതിര ഞങ്ങളെ മുട്ട നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ ചൊല്ലു പ്രതി ഒരു നിസ്കാരത്തിൽ പിന്നെയും കുൽഹു അല്ലാഹു അഹദ് കുൽഹൂദ് ബി റബ്ബിൽ ഫലക്കും നാസും ഇത് ഓതൊറു. മഗ്‌രിബും ഫജ്റും പിന്നെ മൂന്ന് വട്ട ഓതൊറു. കിടക്കും വത്ത് ഓതൊറു. നിങ്ങൾക്ക് ഷിഫ ആയിട്ടിക്കരുത്, പ്രൊട്ടക്ഷൻ ആയിട്ടിക്കരുത്, എല്ലാവിധത്തെ ശരീരത്തൊട്ട് കാക്കരുത്. ആയത്തുൽ കുർസി ഓതിരതായ ടൈം ചൊന്നറു. സൂറത്തു സജദ ഓതുക ചൊന്തു, സൂറത്തുൽ മുൽക്ക് ഓതുക ചൊന്തു. ഞങ്ങൾ എവിടെ ഉള്ള ഞങ്ങൾ ഇതൊക്കൊന്നും സ്പെഷ്യൽ ടൈം എന്ത് വേണ്ട? ഡെയിലി ഒരു റുട്ടീനായിട്ട് ഞങ്ങൾ ആക്കിക്കൊണ്ട് നിന്നിട്ടെങ്കിൽ ഇതൊക്കെ എപ്പോഴും ടൈം കിട്ടും ഞങ്ങൾക്ക്. ആയിട്ട് ഞങ്ങൾ ഓതിര ഒരു നാലില് പോണേല് പെട്ട മിനിമം ഒരു മുസ്ലിമായ മനുഷ്യ സൂറത്തുൽ ഫാത്തിഹ ഓതിര. ഏഴ് ആയത്ത് മാത്രമായിട്ട് ഇക്കറി ഇക്കറി ഇത്ര വർഷ 10, 20, 30, 40 വർഷം ഈ ഫാത്തിഹ ഓതിട്ട് ഈ എന്തിനെ ഞങ്ങൾ ചൊല്ലും ചെന്നിട്ട് സമയത്ത് ഞങ്ങൾക്ക് കൊന്തുണ്ടാ? ഖുർആനും ഞങ്ങളുമായിട്ടുള്ള ബന്ധന്തിര് ജീവിതത്തിൽ ഞങ്ങൾക്ക് ബർക്കത്ത് വേണുണ്ടെങ്കിൽ ഖുർആൻ ഓതുമ്പത്തു ഞങ്ങെന്തിനെ ഓതിനെന്ന് ഞങ്ങൾക്ക് മനസ്സിലാവണ്ടേ? അഫല യതദബ്ബറൂന അൽഖുർആൻ അം അലാ ഖുലൂബിഹിം അഖ്ഫാലുഹ. ഖുർആൻ ഞങ്ങളൊട്ടിക ഒരു സവാലാക്കരുത്. എന്തേ നിങ്ങൾ ഖുർആനുമായിട്ട് തദബ്ബുർ നടത്തില്ലാണ്ട് ഓതില്ലാണ്ടല്ല, തദബ്ബുറും ചെന്ന് അതിലെ ആശയം മനസ്സിലാക്കിയിട്ട് അർത്ഥം മനസ്സിലാക്കിയിട്ട് ഓതുമ്പത്തു ഞങ്ങളും അതുമായിട്ടുള്ള ഒരു കണക്ഷൻ അള്ളാഹുവിനെ നിനപ്പ് എത്ര പണ്ട്, ഞങ്ങൾക്ക് സ്വർഗത്തെ നിനപ്പ് എത്ര പണ്ട്, എവിടെ നിങ്ങൾ ഓർക്കുക നരകത്തെ ബിസിയ പേടിക്കുക. അള്ളാഹുരെ അദാബുരെ ബിസിയ കഴിഞ്ഞു പോയതായ ആ ആൽമാർക്ക് കൊടുത്തതായ അദാബു പരീക്ഷണവും ഇതെല്ലാം ഓതുമ്പത്തു ഞങ്ങളെ മനസ്സിൽ പണ്ട. ആഖിറത്തിലെ ബിസിയ ഉണ്ട്, അത് പറയുമ്പോൾ ആഖിറത്തിലെ നിനപ്പ് പണ്ട ഇല്ല. ഞങ്ങൾ ഓദ്യവും ഇങ്ങനെ ഓദ്യം പോണ്ടല്ലാണ്ട് ഇതിൽ ഇതിലെ ഒരു ആശയമോ അർത്ഥമോ പഠിക്കുക ഞങ്ങൾ മനക്കേട്ടിട്ടില്ലേ? അതുക്കുള്ളതായ വ്യവസ്ഥ എല്ലാം ഉണ്ട്. ഇന്നിട്ടും ഞങ്ങൾ അതിരെ എല്ലാ ഭാഷയിലും ഉണ്ട്. കന്നഡത്തിലും ഇംഗ്ലീഷിലും ഒരു ആറാറ് തിങ്ങൾക്ക് ഒരു ബുക്കെ വിടുകൂടെ അവിടെ കൂടെ. എന്നിട്ടും ഞങ്ങൾ എത്ര ആൽമാർ ഇതിലെ വിഷയത്തിൽ സീരിയസ് എടുത്തറ എടുത്തിട്ടില്ലാണ്ടെങ്കിൽ എന്നാ എങ്കിൽ എടുക്കണു? ജീവിതത്തിൽ ബർക്കത്ത് വേണുണ്ടായെങ്കിൽ ഔത്തുലു പെഞ്ഞായി മക്കളൊട്ടിക ശാന്തിയും നെമ്മതിലും ഞങ്ങളെ ഔത്തുലു വേണുണ്ടായെങ്കിൽ ഖുർആനുമായിട്ട് ബന്ധം ഞങ്ങൾ വേണം. അബൂ ഹുറൈറ റളിയല്ലാഹു അൻഹു റിപ്പോർട്ടാക്കിയതായ ഒരു ഹദീസിൽ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ ചൊല്ലു ഇന്നൽ ബൈത ലയത്തസിഉ അലാ അഹ്ലിഹി വ തഹദുറുഹുൽ മലായിക വ തഹജുറുഹു ശയാതീൻ വ യക്സുറു ഖൈറുഹു അൻ യുഖ്റാ ഫീഹിൽ ഖുർആൻ. ഖുർആൻ ഓതിരതായ ഒരു ഔത്തുലും ചമ്മ വിശദീകരിച്ച് ചൊല്ലുക ടൈമില്ല. ഖുർആൻ ഓതിരതായ ഔത്തുലും ആ ഔത്തര ആൽമാർഗ് അങ്ങനെ മനസ്സ് വിശാലമായിട്ടിക്കും. കുറെ ആൽമാരെ മുട്ട പലക്ക പറയുമ്പോഴത്തേക്ക് ഞങ്ങൾ പലക്കവരുടെ ബാൻഡ്മെൻ്റ് കണ്ടു. എപ്പോൾ നോക്കിയെങ്കിലും സമസ്യമേ ചൊല്ലണം, ഞങ്ങൾക്ക് ടെൻഷനായി പോകുന്നു. കുറെ ആൽമാരെ മുട്ട അങ്ങനല്ല, പലക്ക പറഞ്ഞെങ്കിൽ മനസ്സുകൊരു സമാധാനിക്കരു. എത്ര നാളെ പലക്ക പറഞ്ഞിട്ടെങ്കിൽ അപ്പോൾ അങ്ങനത്തെ ആൽമാരായിട്ടിക്കാറ് ഒരു ഔത്തുലുള്ളതായ ആൽമാർ. എന്നിട്ട് ആ ഔത്തുലു മലായിക്കത്തിൽ ഹാജിറാവിടും.
அவுட்டு ஷைத்தானு ஓட்டும் ஆ அவுத்துலு ஹைரே ஆயிட்டுக்குரு எங்கன்த்த அக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்து அன் யுக்ரா ஹஃபீல் குர்ஆன் குர்ஆன் ஓத்து ஆ அவுத்துல் உண்டு இதுல ஒப்போசிட் ஆயிட்டுக்குரு அதே ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னே ஒரு அவுத்துர ஆல்மாரது குடுசாய மனஸ்திதி நேரோ மைண்டட் பீப்புள் ஆறு குர்ஆன் ஓதாத்தேங்க ஒரு அவுத்துல குர்ஆன் ஓதலன்ட்டேங்க ஆ அவுத்துல மனசு குடுசாயிட்டுக்குவாங்கிறது பர்க்கத் இல்ல அவட ஷைத்தான் எப்போ இக்கும் அவட எப்போ நோக்கியும் ஹைர் செம்ம கொருடி ஆயிட்டிக்கும் அப்போ நங்கள அவுத்துல குர்ஆன் ஓதுறதாய பரிபாட்ட நங்கும் நங்கள மக்கும் பெஞ்சைகள் வேணும் இன்றத்தை நாளெங்கனு சொன்ன மகரிபு கழிஞ்சிட்டு மக்க தர்சுக்கு போனேமா ஸ்கூலுக்கு போன மக்க அங்கே சபக்கு எடுத்துட்டு ஓதும்போத்தி அப்ப சொல்லு தெல்ல அப்பற போய் ஓதலான்ட்டு எந்த இங்க இப்போ டிஸ்டர்ப் ஆகும் டிவி நோக்கும் பிரைம் டைம் நியூஸ் அல்ல அப்போ அங்கே அவஸ்தாயிட்டிக்கு பின் எவ்வளோக்கு பர்க்கத்து நாங்கள் ஜீவிதத்தில் பர்க்கத்து நோக்கு சாத்தியம் உண்டா அங்கே ஆகத்தில குர்ஆனுமாய்ட்டுள்ள நல்ல பந்த வேணும் ஏன்னு மூணாமத்ததாய்ட்டு சுருக்கமாய்ட்டு சொல்றே நாங்கள் ஜீவிதத்தில் பர்க்கத்து வேணும்ட்டாங்க இஸ்திகஃபார் வேணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்து நான் நூறு பட்ட ஒரு நாள் இஸ்திகஃபார் ஆக்குறேன் ஒரு ஒரு பாபமும் செய்யாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு பட்ட ஒரு நாள் இஸ்திகஃபார் சொல்றோம் கண்ணு நாங்க எத்திர பட்டா நாங்க ஆகிய சொல்றப்போ அல்லாஹுக்கு பயப்பட்டுட்டு கை கெட்டிட்டு அல்லாஹு அக்பர் சொல்லிட்டு நிஸ்கார நல்ல விஷயம் நல்ல ஒரு இபாதத்து அது கழிஞ்ச பர்த்துக்கு அஸ்தகஃபிருல்லா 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 சொல்றா அல்லாஹுவே நன்றி இபாதத்தில் எந்தெங்கும் நக்கு தெரியான்ட்டு பண்ணு போயிட்டுன்னுட்டா எங்க தப்பு அல்லாஹுவே நீ நக்கு பொறுத்து தரணும் சொன்னிட்டு பள்ளியில பருத்து போயிட்டு மார்க்கெட்டில் நிற்கும் பத்துக்கும் கலவு சொன்ன பர்த்துக்கு அஸ்தகஃபிருல்லான்னு சொன்னிட்டு நாங்களே பாயில் பண்டா வேண்டாத்தது கண்டப்ப நாங்களே பாயில் பண்டா அஸ்தகஃபிருல்லா அல்லாஹுரே நினைப்பு வண்டா அஸ்தகஃபிருல்லா எவ்வளோ சொல்லணும் அவட நாங்கள் சொல்லிட்டோமா ஒரு நாளில் நூறு பட்டாயங்க இஸ்திகஃபார் நாங்கள் ஆக்குறோமா இஸ்திகஃபார் இல்லாத அவனுக்கு அவனுக்கு பர்க்கத்திக்கல சொல்லுக்கு ஜண்டு மூணு மினிட்டு மை நூறு பட்ட சொல்லுக்கு சுபேர் அவுத்திரா பள்ளிக்கு போகும்போது சொன்னு போயங்க மை இஸ்திகஃபார் இன்னென்ட்டாங்க அவனுடைய ஜீவிதத்தில் பர்க்கத்தாயிட்டுக்கு நூஹு நபி அலை இஸ்லாம் தண்ட கௌமுகு சொன்னதாய ஒரு அட்வைஸ் உண்டு ஃபகுல் தஸ்தகஃபிரு ரப்பக்கும் மின்னஹு கான கஃபாரா ஓ நண்ட ஆல்மாரே நீ இஸ்திகஃபாராக்கரு அல்லாஹு சுபஹானஹு வதஆலா கஃபாராயிட்டுக்கிற அவனு பொறுத்து தண்டா என்னட்டு பொறுத்து தண்ட மாத்திரல்ல யூருசிலிஸ் ஸமா அலைக்கும் மிதுராரா வயும்திதுக்கும் பி அம்வாலிம் வபனீன் வயஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா நக்கு இஸ்திகஃபாராக்கிங்க எந்திரல்ல லாபம் உண்டு அல்லாஹு சுபஹானஹு வதஆலா சொல்லி ஆகாசத்துல இருந்து மலை பர்பாட்டி தண்டாண்டு ஒயுருசிரி சமா அலைக்கும் மிதுரார வயுந்திதுக்கும் பி அம்வாலிம் பபனீன் நீங்க சம்பத்து தண்டா நீங்க நல்ல மக்களை தண்டா வயஜு அல்லக்கும் ஜன்னாத்தின் நீங்க ப்ராப்பர்ட்டி தோட்ட தண்டா அது மாத்திரல்ல தோட்டத்துக்கு பேனாயா தண்ணிக்கு பேனாயா வயஜு அல்லக்கும் அன்ஹாரா பொல தண்டான் இதற்கான அப்பறத்தை பர்க்கத்தும் சொன்னீங்க மக்க உண்டு சம்பத்து உண்டு ப்ராப்பர்ட்டி உண்டு தோட்ட உண்டு அதுக்கு பெண்மாய் தண்ணீர் வவஸ்தா ஆக்கி தண்டு எந்த ஆக்கணே இஸ்திக்கு பாரு மாத்திரம் ஆக்கணே இதல்ல பர்க்கத்து சொன்னீங்க இதெல்லாம் விட்டுட்டு அல்லாஹு சுபஹானஹு வதஆலா இதெல்லாம் நாங்க சொன்ன தந்துட்டும் இதெல்லாம் விட்டுட்டு வேற வேற கேந்திரத்துக்கு போயிட்டு பர்க்கத்து கேட்கறதாய ஆள்மாருக்கு புத்தி உண்டு சொன்னிட்டு நாங்க சொல்லுக்கு சாத்தியம் உண்டா அல்லாஹுரை முட்டாயிட்டுக்கிற பர்க்கத்துக்கிற அவண்ட முட்டை கேட்கறதுல விட்டுட்டு பேர மௌத்துக்கு போயிட்டு மகா பாப்பமாய சிறுக்காக்குறவனும் சொர்க்க ஹராமாக்கியதாய ஒரு ஒரு கர்ம ஆக்குறன்ட்டாங்கி அவனுக்கு புத்தி உண்டு சொல்லுக்கு சாத்தியம் உண்டா இதுக்கெல்லாம் காரணம் எந்த சொன்னீங்க தீன்ற படிக்கணாயது போல படிச்சிட்டல குர்ஆன்ற மனசிலாக்கிட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜீவிதத்தில மனசிலாக்கிட்டுல பிரிசாக்குறன்னு சொல்லிட்டு பேர்ல எந்தெல்லாம் ஆக்கி அல்லான்ட்டு எங்கன பிரிசாக்குன்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது படிச்சில்லைங்க அதாயிட்டுக்கிற இண்டி எல்லா சமஸ்யையும் ஜீவிதத்தில் ஒரு சமாதானமும் இல்லை ஒரு சமாதானமும் இல்லை ஏது கவர்மெண்ட் பண்ணுங்கும் நங்குக்கு டென்ஷனு எந்த ஈமான் இல்லை அல்லாஹுரொட்டிக்கு விஸ்வசிக்கணும் ஆயது போல நாங்கள் விஸ்வசிச்சில்லை அதாயிட்டுக்கிற ஆயது கொண்டுட்டு நல்ல போல மனசிலாக்கிட்டு ஈமானோடு கூட தக்குவையோடு கூட ஜீவிக்கோகும் குர்ஆனும் ஆயிட்டுள்ள ஒரு பந்தவும் வேணும் இஸ்திகஃபார் எல்லா டைமிலும் வேணும் நாங்கள் எப்போ மினிட்டு மினிட்டுக்கு தப்பாக்குறேங்க ஆகிட்டுக்கிறேன்
അതേപോലെ ഞങ്ങളെ മേലെ ഉള്ള ഒരു വലിയ ബാധ്യതയായിട്ടിക്കറി ഈ ദീനുൽ ഇസ്ലാമിനെ പിന്നോർത്തക്ക് എത്തുപാട്ടേം ചൊല്ലത് ഇത് പ്രതി ഒരുത്തര മേലെ കടമയായിട്ടിക്കറി പ്രതി ഒരുത്തക്കും സ്റ്റേജിൽ നിന്നിട്ട് പലക്ക പറയുക മിമ്പറിൽ നിന്നിട്ട് ഖുതുബ ആക്കിയിട്ട് അതിൽ ചൊല്ലുക എല്ലാവർക്കും സാധ്യമില്ല മാത്രമ ആ ആക്കടതായ ഒരു കാര്യക്രമം അങ്ങനത്തെ ഇന്നിട്ടെങ്കിൽ അവിടെ പോയി എത്രതും അതുക്ക് വേണായതായ സഹായം ഞങ്ങൾ എന്തെല്ലാം ആവിടും മിനിമം അവിടെ പോയിട്ട് ഒരു പ്രസൻറ്റ് ഞങ്ങൾക്കരുതും ഹാജിർ അവിടെതും അത് ഞങ്ങളെ മേലെ പ്രതി ഓരോരുത്തരുടെ മേലെ ബാധ്യതയായിട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖുർആനിൽ ചൊല്ലേ വൽതക്കും മിൻകും ഉമ്മ യദ്ഊന ഇലൽ ഖൈരി വയഅമറൂന ബിൽ മഅറൂഫി വയൻഹൗന അനിൽ മുൻകർ വഉലൈക ഹുമുൽ മുഫ്ലിഹൂൻ നിങ്ങൾ നിന്നിട്ട് ഒരു കൂട്ട ആള് റെഡിയാവണം ഒരു കൂട്ട ആള് വേണം എങ്ങനത്തെങ്ങ അങ്ങ ഹൈര് കൊല്ല വിളിക്കുന്നങ്ങ അങ്ങനെ ക്വാളിറ്റി മൂന്ന് ക്വാളിറ്റി ഹൈര് കൊല്ല വിളിക്കുന്ന എന്തായിട്ട് ഹൈര് അതേപോലെ വയഅമറൂന ബിൽ മഅറൂഫി നല്ലത് കൊല്ല ആൾമാരെ ഇത് ആദേശം കൊടുക്കുന്നവണ് ഉപദേശം കൊടുക്കുന്നവണ് എന്തായിട്ട് ഹൈര് നല്ലത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ചൊല്ലതായ കലിമത്തു തൗഹീദ് ആയിട്ട് ഏറ്റവും വലിയ ഹൈര് ഇഹലോകത്തും പരലോകത്തും വിജയാവും ടൈങ്ക് അതായിട്ടിക്കറി വേണമായത് ജീവിതത്തിൽ അത് കൊല്ലേ അല്ലാഹുരെ കൊല്ല വിളിക്കുന്ന അതായിട്ടിക്കറി അത് കൊല്ല വിളിക്കരുത് അങ്ങനെ അങ്ങനെ വിളിക്കുന്നവും ബെടക്കര തടയിരങ്ങ ദീനിലില്ലാത്തത് ബിദ്അത്ത് ഷിർക്ക് വേറെ എന്തെല്ലാം ബെടക്കത്തറ ഉണ്ടാ അതിലെല്ലാത്തിനും തടയിരുതും ഈ മൂന്ന് ക്വാളിറ്റി ഉള്ളങ്ങ നല്ലത് കൊല്ല വിളിക്കുന്നങ്ങ യദ്ഊനയിൽ ഖൈർ വയഅമറൂന ബിൽ മഅറൂഫ് നല്ലത് കൊല്ല ആദേശം കൊടുക്കുന്നങ്ങ വയൻഹൗന അനിൽ മുൻകർ ബെടക്കര തടയിനങ്ങ അങ്ങായിട്ടിക്കറാറ് വഉലൈക ഹുമുൽ മുഫ്ലിഹൂൻ വിജയിമാരുണ്ട് ഈ ലോകത്തും നാളെ പരലോകത്തും വിജയിയാവുണ്ടെങ്കിൽ ഈ മൂന്ന് ക്വാളിറ്റി വേണം ആയതുകൊണ്ടിട്ടു എവിടെയും ദാവാ പ്രോഗ്രാം നടക്കുക അവിടെ ഞങ്ങളെ പ്രസൻസ് വേണം ഇൻഷാല്ല ഉണ്ട് മുടിപ്പുൽ വെച്ചിട്ട് പിന്നെ അനൗൺസ്മെൻറ്റ് ആക്കുക അതിൻ്റെ ഡീറ്റെയിൽസ് മഗരിബ് നിസ്കാരത്തിൽ പിന്നെ ദാവ പ്രോഗ്രാമുണ്ട് ആയതുകൊണ്ട് അവിടെ എല്ലാവരും ഞങ്ങൾ എത്രത് ഓരോരുത്തരെ ബാധ്യതയായിട്ടിക്കരുത് പഠിച്ചുകൊണ്ട് മുന്നോട്ട് ഞങ്ങൾ ചൊല്ലണായി വരൂ ഇല്ലാണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ എന്താക്കില്ല ദാവ ദാവ ആ രംഗത്തിൽ ഞങ്ങൾ എന്ത് ആക്കിടാൻ ചെന്നിട്ട് നാളെല്ലാം ഹുസുബാനോ തല കേട്ടിണ്ടായെങ്കിൽ അയിമ്പും അറിവും എലവും എൺപത് വർഷം തന്നില്ല നിനക്ക് നീ എന്ത് ആക്കിയില്ല ദീനിക്ക് വേണായിട്ട് നിൻ്റെ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് എത്ര പാട്ടൊക്കെ വേണായിട്ട് നിന്റെ ജീവിതത്തിൽ നീ എത്ര ത്യാഗ ബലിദാന സമർപ്പിച്ചു ചെന്നിട്ട് കേട്ടിണ്ടായെങ്കിൽ അല്ലാഹു ഒറ്റയ്ക്ക് ഉത്തരം കൊടുക്കുക സാധ്യമുണ്ടാ ആരോഗ്യവും ആയുസ്സും പൈസവും എല്ലാം തന്നിട്ട് നീ എന്തിനാക്കിയിട്ട് അപ്പോൾ ആയതുകൊണ്ടിട്ടു നല്ല പോലെ അത് സീരിയസ് എടുത്തിട്ട് ഞങ്ങൾ അതൊക്കെ വേണായിട്ട് നല്ല പോലെ പ്രവർത്തിക്കണം എല്ലാവരും ഇന്നത്തെ പ്രോഗ്രാമൊക്കെ അവിടേക്ക് എത്തും ചെന്നിട്ട് ഞാൻ കേട്ടുണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ചെയ്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ അതേപോലെ ഞങ്ങളെ മദ്രസത്തെ കളക്ഷനുണ്ട് പത്തി 200 ചില്ലറ മക്ക പഠിക്കുന്നതായ ഒരു മദ്രസ ആയിട്ടിക്കർ ദീനി വിദ്യാഭ്യാസ കുറേ ടീച്ചർമാരും ഉസ്താദ്മാരും പഠിപ്പാട്ടിയുള്ളവർ നല്ല ചിലവുണ്ട് നിങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും കൊന്നിട്ടുണ്ട് ഞങ്ങളെ ഉത്തര ചിലവ് എങ്ങനെ നങ്ങമേ എടുക്കണമോ അതേപോലെ ഞങ്ങളെ മദ്രസത്തെ ചിലവ് നങ്ങമേ എടുക്കും ആരൊട്ടിക്കും കേക്കുന്ന അവസ്ഥ വരകുത്തിരല്ല അതിനെ മനസ്സിലാക്കിയിട്ട് നല്ല പോലെ നിങ്ങൾ അതൊക്കെ സഹകരിക്കണം ഇപ്പോൾ കളക്ഷനുണ്ട് ജുമാ കഴിഞ്ഞ പിന്നെ ആയതുകൊണ്ട് നിങ്ങൾ സഹകരിക്കണം ചെന്ന് നാ കേട്ടുള്ളത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ചെയ്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ അതേപോലെ ദുആറക്കൊക്കെ വേണമായിട്ട് ചെമ്മ ആൽമാർ ഞങ്ങളെ മുട്ട വസിയത്താക്കിയാറ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല രോഗം കൊണ്ടിട്ടു ആരെല്ലാം കഷ്ടപ്പെട്ടുള്ളാറാ അങ്ങനെ രോഗത്തെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ശിഫയാക്കി കൊടുക്കട്ടെ ഞങ്ങളെ കൂട്ടത്തിലും ചെമ്മ രോഗത്തിൽ കഷ്ടപ്പെട്ട ആൾമാരുള്ളവർ ഞങ്ങളെ കുടുംബത്തിൽ ഞങ്ങളെ മുട്ടത്തെങ്ങ സഹോദരന്മാർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അങ്ങനെ രോഗത്തെ എത്രയും എളുപ്പമായിട്ട് പെട്ടെന്ന് ശിഫയാക്കി കൊടുക്കട്ടെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മാരകമായ രോഗത്തിലെത്തുന്ന ഞങ്ങളെല്ലാവരെയും കാത്ത് സലാമത്താകട്ടെ അതേപോലെ ഈമാനോട് കൂടി മരിച്ചതായ എല്ലാ മൂമിനീങ്ങൾക്കും മൂമിനാത്തുമാർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മഗ്ഫിറത്തും മർഹമത്തും കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ അങ്ങനെയും ഞങ്ങളെയും ജന്നാത്തുൽ ഫിർദൗസ് എന്ന സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂടട്ടെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ദീനിക്ക് വേണായിട്ട് ചെമ്മ ആൽമാർ പ്രവർത്തിച്ചിട്ട് സമുദായത്തിന് വേണായിട്ട് പ്രവർത്തിച്ചിട്ട് ആക്കാത്ത തപ്പുക വേണായിട്ട് ജയിലിലുള്ളവർ ഞങ്ങൾ മറന്നിട്ട് പോയിട്ടിക്കുക എന്നു വെച്ചാൽ നിങ്ങൾക്ക് കുറേ ടൈമായിട്ടല്ലേ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല രൊട്ടിക്ക് അങ്ങക്ക് വേണായിട്ട് ദുആറക്കരുത് ഞങ്ങളെ മേലെ കടമയായിട്ടിക്കരുത് സമുദായത്തിന് വേണായിട്ട് ആയിട്ടിക്കരുത് അങ്ങ കഷ്ടപ്പാട് അനുഭവിച്ചുകൊണ്ടുള്ളേ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആരെല്ലാം കള്ള കേസിൽ കുടുങ്ങിയിട്ടുള്ളാറാ ജയിലിൽ കുടുങ്ങിട്ടുള്ള അങ്ങനെ എല്ലാ നമുത്തെ ആ ഇത് കുടുക്കിൽ നിന്നിട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മോചിപ്പിച്ച് കൊടുക്കട്ടെ
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா ஷர்ரத் தொட்டு காத்து சலாமத் ஆகட்டும். சமுதாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா ஷர்ரத் தொட்டு காத்து சலாமத் ஆகட்டும். நாங்கள் இந்த வந்து போயதாய் சிறியதும் எளியதுமாய் எல்லா பாபத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்டு பொறுத்து மாஃபு செய்து தரட்டும். நாங்களை மக்களை சுவாலிஹாய மக்களாகட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாங்களை அப்போம்மார்க்கு ரஹம் செய்யட்டும். اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات إنك مجيب سميع الدعاء يا قاضي الحاجات اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين اللهم دمر أعداءنا وأعداءك وأعداء الدين يا رب العالمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربيانا صغيرا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة عين واجعلنا للمتقين إماما اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك.